ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, துபாயில் உள்ள அப்ரா போட் ஸ்டேஷன் வந்திருக்கோம். அப்படி என்ன இந்த அப்ராவில் ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 dirhams தாங்க அந்த ட்ரிப்பு. நம்ம இங்கே பர் துபாயிலேருந்து துபாய் போகிறதுக்கு ஒன்லி 1 dirhams மட்டுமே. இப்போ நம்ம பர் துபாய் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்ரா போட் ஸ்டேஷன் வரைக்கும் என்னென்னலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது துபாய் டாக்ஸி. இப்போ இந்த ரைட் சைடில் தெரிகிறது பர்ஜ்மான் மெட்ரோ ஸ்டேஷன். இப்போ நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் பார்க்குறது வந்து தாஜ் பேலஸ் ஹோட்டல். இப்போ நம்ம இந்த சிட்டி சென்டரில் தான் கார் பார்க் பண்ண போகிறோம். ஏன்னா வெளியில் எங்கேயும் பார்க்கிங் கிடைக்காது. அதனால் சிட்டி சென்டரில் பார்க்கிங் போட்டுட்டு இதில் 3 hours வரலையும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ. அதுக்கப்புறம் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால் நம்ம இங்கே 3 hours இங்கே போட்டுட்டு நம்ம வெளியில் போகலாம். வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பர் துபாய் சிட்டி சென்டர். இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பர் துபாய் பஸ் ஸ்டேஷன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது குபைபா மெட்ரோ ஸ்டேஷன். இது அப்புறம் போகிற வழியில் ஒரு சின்ன ஷாப் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் அந்த ஏரியா ரீச் ஆகிட்டோம். இன்னொரு 5 minutesல நான் அங்கே அப்ரா போட் ஸ்டேஷன் போயிடுவேன். இது ஆல்மோஸ்ட் நம்ம நியரில் தான் இருக்கோம். இது எவ்வளோ வியூஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். போட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு வாட்டர் டாக்ஸி. ஆக்சுவலி பார்த்திங்கனாக்கா நம்ம நோல் கார்டு இருந்ததுன்னா பஸ்ஸு, டாக்ஸி, மெட்ரோ, அப்புறம் இந்த போட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போகிற வழியில் இந்த ஷாப் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வாட்டர் வியூஸ்க்கும் பக்கத்துலேயே இந்த ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே, இந்த லைன் ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட் இருக்குது. பட் என்ன இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உட்காந்து பார்க்கும்போது அந்த வாட்டர் வியூஸ் வந்து நல்லா இருக்குது. இப்போ இந்த ஈவினிங் சன்செட் ஆகிறது நல்லா பார்க்கலாம். இது நல்ல ஒரு அட்மாஸ்பியர், நல்ல சூப்பராக இருக்குது.
இதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான். இது எவ்வளோ டெக்கர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது அவுட் சைடில் பார்க்கும்போது. இப்போ நான் என்ட்ரு ஆகிட்டேன். இப்போ போட் உள்ள உட்காந்துருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் வந்து லேட்டாக தான் கேட்குறாங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இது 1 dirhams மட்டும்தான். இது ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, 1 dirhams தான் நம்ம பேமெண்ட் பண்ணோம். இது பை கேஷ் கொடுத்தாலே போதும். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப என்ஜாயாக இருந்தது. நம்ம அந்த போட்டில் உட்காந்துட்டு அந்த வியூஸில் போகிறதோ, அந்த எதுக்க வர்ற அந்த போட்லாம் வந்து ரொம்ப அருமையாக வந்துகிட்டு இருக்குது. இப்போ சன்செட் ஆகிற டைம், அதனால் செம்மையாக இருந்தது அந்த டைமிங்கில். அந்த வாட்டர் வியூஸ்க்கும் பக்கத்துலேயே ஏகப்பட்ட பில்டிங் இருக்குது. அது எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா அழகாக இருந்தது. ரொம்ப பிரம்மாண்டம்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை, சின்னதாக இருக்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ லுக் இருக்குது. பர் துபாயிலேருந்து தேரா சைட் போயாச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடை இருந்தது. அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பர் வெரைட்டியான மெமரபிள் திங்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போனோம்னா ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி உள்ள திங்ஸ் தான் இங்கே அதிகமாக இருந்தது. நல்லா இருந்தது, நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. கேமல், அப்புறம் புர்ஜ் கலிஃபா, அது மாதிரி நிறையா வெரைட்டி ஆஃப் திங்ஸ் இருந்தது. இப்போ நான் தேராலேருந்து திருப்பி நான் பர் துபாய் சைட் போகிறேன். நான் இப்போ போட்டில் திருப்பி உட்காந்துருக்கேன். அது நான் உங்களுக்கு எப்படி போட்லாம் வருது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த போட்டை பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. இப்போ இந்த சைட்லேருந்து நம்ம இங்கே உட்காந்து பார்க்கும்போது நம்ம இங்கே இருக்கிற ஃபீலே இல்லை, நம்ம ஒரு யூரோப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இந்த போட் சர்வீஸ் வந்து 24 ஹவர்ஸும் ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் மக்கள் போய்கிட்டே தான் இருக்காங்க, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆக்சுவலி இதை கேட்கும் போது 24 ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி போகிறாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து டாக்ஸியில் நம்ம பர் துபாயிலேருந்து தேரா போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவாகும், டிராஃபிக்கும் அதிகமாக இருக்கும். அப்போது அங்கே உள்ள பர் துபாயிலேருந்து இங்கே நம்ம தேரா வர்றதுக்கு வித்தின் 5 minutesல இங்கே ரீச் ஆகிடுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து டாக்ஸி குடித்தா கூட உங்களுக்கு வந்து அந்தளவு உங்களுக்கு வந்து டிராஃபிக் இருக்காது. மக்கள் வந்து இந்த டிராஃபிக் பயந்தே தான் நம்ம இந்த போட் சவாரி பாதி பேர் போயிட்டுருக்காங்க. நல்லா இருந்தது. வாவ், சன்செட் எப்படி ஆகுது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நான் இப்போ போட்டை விட்டு கீழே இறங்க போகிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நௌஷாத். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நௌஃபான் வியூவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.